Guys, finally reached Wonder Valley. கரெக்டாக நாங்கள் இருந்த இடத்துலேருந்து இங்கே வந்து ஒரு 7 கிலோமீட்டர்ஸில் வருது. இது ஜனம் இல்லை, பட் ஸ்டில் கொஞ்சம் கும்பல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. போய் பார்க்கலாம் வாங்க. ப்ரைஸிங் சொல்கிறேன். சே ஹாய். Hi. Hi sir. Okay. Sir, we have 30 activities here. Everything 1,000 per person. Okay. After finish all activity, you will come back by pressing G. Then no other charges inside. All activity can play only one time. Okay. Activities are only. For her 500. She is full ticket. Okay. Till. Up to this side 500 charge. Okay. After lower this. Below this side free. Free. Okay. Yeah. Hi sir. Thank you sir. The entrance, Wonder Valley entrance. So we are going to the hanging bridge now. இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் வழியா அங்க போனா அந்த இடத்துல இது இருக்கு, ரோப் ரைட் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது, நல்லா ஆடுது, இது சூப்பராக இருக்கு. கைஸ் இப்போ ஜிப் லைனிங் வந்தாச்சு. முதல் வீரர் ஒருத்தர் இப்போ தான் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காரு. தைரியமாக போக போகிறார் முதல்ல அவர். இது லூஸாக இருக்கு. இது That's all? Yeah. Sit down? Okay. One, two, நெட்டு போடுறா. நானும் அதே தான் தப்பு பண்ணேன். மகாராஜா நாவிரல் மறுபக்கம். போங்க. Okay, this is called vortex ride. இல்யூஷன் ரைடுன்னு சொல்லி அது இல்யூஷன் ரைட்லாம் இல்லைங்க. அது வந்து சைக்கோபேத்துக்கு தாங்க பிடிக்கும். அதெல்லாம் அது நாங்கள் போய் நிற்கிறோம். அது போகிறோம் அப்படியே சாயுது. அது சுற்றுது, நாங்கள் நிற்கிறோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் தெரியாது, ஒரு மிஷின் மாதிரி அது சுற்றுது, நாங்கள் கவர்மெண்ட் நிற்கிறோம். கொஞ்ச நேரம் போகுது. அதையே பார்த்துட்டா என்ன ஆகுதுன்னா நம்ம தான் சுற்றிட்டு இருக்கோம். அது நிற்கிற மாதிரி நமக்கு ஒரு இல்யூஷனை மைண்டில் க்ரியேட் பண்ணுது. ஒரு ஹெலுசினேட் பண்ணுற ஆரம்பிச்சிற அளவுக்கு போகுது. அது ஃபஸ்ட்டு ரைடு எப்பா. அடுத்தது வந்து ஒரு மேன்மேட் வாட்டர் ஃபால்ஸ். இது இங்கேருந்து வாட்டர் ஃபால்ஸ்க்கு வாட்டர் வருது போல். வந்து கமாண்டோ பார்க், டயர் வாக் அண்ட் ஷேக்கிங் பிரிட்ஜ் மாதிரி இருக்கு.
எடுக்காதடா இது எடுக்காதடா ஜி சாயுது ஜி இருங்க ஜி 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 இருங்க ஜி இரண்டு வீரர்கள் களத்தில் உள்ளார்கள். ஒருவர் எப்படி வேணாலும் சுட்டு நான் தான்டா கெத்து அப்படின்னு சதீஷ்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் வாயை கொடுத்தா புண்ணாக்கிடுவேன், என்கிட்ட வாயை விட்டா வாயை பண்ணாக்கிடுவேன்னு ஜெயக்குமார்னு ஒருத்தர் சுற்றிட்டு இருக்காரு. இவங்க அமைதியாக இருக்கிறத பார்த்தா தாங்கிடுவாங்க போல இருக்கே, சும்மா இருக்கக்கூடாது. ஏய் தெரியும் கை ஓப்பன் இப்போ கை பிடிச்சு இழுத்து போங்க, பின்னாடி பிடிச்சு. அப்படி பாடி நேராக வச்சுக்கோ, தலை பின்னாடி போட்டும். गाइस இதுதான் ரோப் கார் தானே இது, ரிவர் கிராசிங். இதில் தான் நான் மொக்க வாங்கினேன். 85 கிலோஸ் நாட் அலவுடு. இவன் 68 நாள் இவனை அலோவ் பண்ணிட்டாங்க. தருண் ஆஹா நீ போல. இதுதான் லாஸ்ட் ஒன்னு, கிட்ஸ் பிளே ஏரியா. சீக்கிரம் வாங்க. தனியே இப்போ ஸ்கேரி ஹவுஸ் போயிட்டு வந்தோம், பக்கத்தில் 12D மூவி போயிட்டு வந்தோம். அதாவது சரி ரியாக்ஷன் கொடுக்கணுமேனு ஒரு சில ரியாக்ஷன் கொடுத்தோம். ஏன்னா இதெல்லாம் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சென்னையில் வந்துருச்சு. ஸோ இன்னும் பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு உண்மையே இல்லை. அண்ட் கைஸ் அம்மா இன்னொன்று சொல்லணும், இப்போ இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து எப்படி இருந்ததுன்னா நல்லா இருந்துச்சு. பட் இப்போ நம்ம சென்னையிலே இருக்குது ஒண்டர்லா, இப்போ கொச்சினில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை அதை கம்பேர் பண்ணும்போது. தே சார்ஜ் 1000 ஃபார் அன் அடல்ட். பட் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இது வந்து இன்சைட் த ஹில்ஸ் இருந்தது. அண்ட் இட் வாஸ் சம் ரைட்ஸ் வாஸ் லைக் நேச்சுரல் அட்வென்ச்சர் ரைட்ஸ்.
அதுக்காக மாத்திரம் வரலாம். மற்றபடி சின்ன சின்ன ரைட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கைஸ் ஓவராலாக நல்லா இருந்தது, வரலாம். பட் சின்ன சின்ன ஃப்ளாஸ் இருக்குது. கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இல்லை. வரவங்க எல்லாரையும் வந்து ஒரு ப்ராப்பராக நடத்த மாட்டேங்கிறாங்க. மோஸ்ட்டாக எம்ப்ளாயீஸே இல்லை, இருந்தால் கூட அவங்க வந்து ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறாங்க. ரிஸ்கி அட்வென்ச்சர்ஸ்லாம் வந்து கம்யூனிகேஷன் ப்ராப்பரா இருக்கணும். எப்படி பெல்ட் போடணும். ஆனா ரிஸ்கி அட்வென்ச்சர்ஸ்ல 2 பேரும் பிடிங்க, லாக் எடுத்துட்டு போயிடுங்க. 4 கிலோ தேவையான ஒரு ரிஸ்கியாக இருக்குது அட்வென்ச்சர்ஸ் எல்லாமே. அது இருக்கிறது ஓகே, பட் ஆனால் அதுக்கு ப்ராப்பர் கைடன்ஸும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இல்லை. அண்ட் பண்ணுறது எல்லாமே ஸோ அவங்க இன்ஃபார்மும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதை பண்ணணும், அதை பண்ணணும், அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க பார்த்து அவங்க வேலையை பார்க்குறாங்க. அதாவது எதாவது ஒரு உள்ளே வந்து கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே இல்லை. ஏதாவது கேட்டாங்கன்னா கத்துறாங்க, திருப்பி வந்து நம்மளே திட்டுறாங்க. சின்ன இஷ்யூவில் ஒரு பெரிய இஷ்யூவாக தான் எனக்கு தோணுது எனக்கு. எனவே see you, டாடா.